எல்லாருக்கும் வர இந்த சீசன்ல வந்துட்டு கோல்டு, காஃப், ட்ரை த்ரோட் இருக்கு, ரொம்ப தொண்டை வரன்னு இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஒரு சிறப்போ அது இதுன்னு வாங்காம சுக்கு, மிளகு, திப்பிலி இது எல்லாமே டக்கு நல்லா அடிச்சு கொஞ்சோண்டு தேன் போட்டு நல்லா குழப்பி நீங்க வந்துட்டு காஃபோ, கோல்டோ இல்லை த்ரோட் பெயின் இருந்துச்சுன்னா பண்ணி. இதுக்கு பேர் தான் திரிக்கடுகு சூர்ணம், இல்லைன்னா திரிக்கடுகு டேப்லெட்னு சொல்லுவாங்க. நீங்க சித்தா ஷாப்ஸ்லயும் வந்து வாங்கிக்கலாம், அப்படி இல்லை வீட்லயும் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.